Welcome to VEL'S Chennai. நம்ம சேனல்ல பார்த்தோம்னா LED TV, லேப்டாப், கம்ப்யூட்டர், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், ஆஃபர்ஸ் இந்த மாதிரி ரெகுலராக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கீங்க. நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம VEL'S சேனலில் லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பெஸ்ட் ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட்டும் பற்றி வீடியோஸ் போடுவோம் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வருஷத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 6 kg வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷின் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும். அதை ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு மூவ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஹாஸ்டலில் போய் ஸ்டே பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனாக இருக்கீங்க, நீங்கள் வந்து போகிற இடத்துக்குலாம் அந்த வாஷிங் மிஷின் வந்து மூவ் பண்ணிட்டு போக முடியாது. வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஃபிகல்ட்டி என்னென்னா, நம்ம ஒரு ஹோமை காலி பண்ணும்போது, வீடை காலி பண்ணும்போது சரி, இல்லை நம்ம ஒரு லொக்கேஷன் மூவ் ஆகும்போது சரி, இந்த வாஷிங் மிஷினை தூக்கிட்டு போகிறதா ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை ஓவர் கம் பண்ணுறக்காண்டியே உருவாக்கின வாஷிங் மிஷின் தான் இந்த வாஷிங் மிஷின். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி 6 kg, ஜஸ்ட் 6 kg தான். இதை வந்து தூக்கிட்டு போகிற வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வாஷிங் மிஷினை அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூஸ் அண்ட் ஸ்பெஷல் ப்ரைஸ், அந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 6 kg வாஷிங் மிஷின். இப்போ இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஃபஸ்ட்டு அந்த மூடி கொடுத்துருக்காங்க. இந்த மூடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் கிளாத்தெல்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறம் இது வந்து மூவ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு மூடிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மூடியை பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் குழா மூலமாக வாஷிங் மிஷினை கனெக்ட் பண்ணி அந்த குழாயிலேருந்து டேரெக்டாக தண்ணி வாஷிங் மிஷின் போகிறாப்புல செட் பண்ணுறக்காண்டி இந்த ஒரு பைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பைப்பை யூஸ் பண்ணி தான் குழா மூலமாக கொண்டு வரணும்னு இல்லை, நீங்கள் வந்து தண்ணியை வந்து குடத்துல பிடிச்சி அந்த குட தண்ணியை கூட உள்ளே ஊற்றி அதை இது பண்ணிக்கலாம். தென் உள்ளே இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் அந்த மோட்டர். இந்த வாஷிங் மிஷின் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு மெயினான காரணமே அந்த மோட்டர் தான். இப்போ அந்த வாஷிங் மிஷின் வந்து நம்ம வெளியில் எடுக்க போகிறோம். ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதாவது ஒரு ஆள் வந்து ஈஸியாக அதை தூக்கிட்டு போகிறாப்புல தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி ஈஸியாக வந்து உங்களால் ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ் மூவ் பண்ணலாம்னு சொன்னேன். இப்போ இதோட சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா ப்ளக்கு எப்பயும் போல் நார்மலாக ப்ளக் கனெக்ட் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. இது என்ன பைப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலர் உங்களுக்கு பைப்பு தெரியுது பாருங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸஸ் போட்டு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து வெளியேறக்காண்டி இந்த பைப் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸு போட்டு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் வந்து அந்த மோட்டாரை பயன்படுத்தி ரொட்டேட் ஆகும்போது இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைப் வழியாக நம்ம வந்து வெளியில் ஏற மாதிரி கொடுத்துக்கலாம். அதாவது இந்த பைப்பை வந்து வெளியில் ஏற மாதிரி கொடுத்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ண டயத்தில் இந்த பைப்பை எடுத்து இப்படி கனெக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணி எங்கேயுமே போகாது, அழுக்கு தண்ணி. நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும் இப்படி எடுத்து இப்படி விட்டிங்கன்னா போதும், அந்த அழுக்கு தண்ணி வந்து இந்த இது வழியாக ரொட்டேட் ஆகிரும். செகண்ட், நான் ஃபஸ்ட்டே காமிச்சேன் பாருங்கள், இந்த குழாய் எப்படி, அதாவது குழாயிலேருந்து எப்படி நம்ம வாஷிங் மிஷின் வந்து டேரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல் தெரியுதா உங்களுக்கு? இந்த ஹோலில் இதை கனெக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் இதை கனெக்ட் பண்ணோன்னா உங்களோட பைப் குழா இருக்கும் தெரியுமா, குழாயிலேருந்து பைப் மூலமாக கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த தண்ணி வந்து டேரெக்டாக உள்ளே போய் இது பண்ணுறாப்புல செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். யூசர் ஃப்ரெண்ட்லி மீன்ஸ் என்னென்னா, இப்போ நார்மலாக வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நிறையா மோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மோடெல்லாம் இல்லாமல் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்புறம் இதில் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரைட் சைட் கார்னரில் கீழே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டியாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு போட்டிங்க, உங்களுக்கு 5 நிமிஷத்தில் அந்த ட்ரெஸ்ஸு வந்து ஈஸியாக துவைக்கணும் அப்படின்னு வச்சுன்னா அந்த 5 கொடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு 10 மினிட்ஸில் வாஷ் பண்ணணுன்னா 10 ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இல்லை நல்லா நார்மல் 15 நிமிஷம் வாஷ் பண்ணணும்னு வச்சுன்னா 15 கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வேரியண்ட்ஸில் இது வந்து வாஷ் பண்ணிக்கிறோம் உங்கள் துணியை.
இது பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி 6 kg வாஷிங் மிஷின். நீங்கள் வந்து அட் அ டயத்தில் வந்து 6 துணி வரைக்கும் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கைடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி இல்லாதப்போ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான போட்டிருக்காங்க. தண்ணி இல்லாதப்போ நீங்கள் மிஷினை ஓட்டக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் வந்து சோப் பவுடர் கழிச்சு ஒரு துணியாக போடணும். நிறையா பேர் வந்து அட்டத்தில் நிறையா போட்டு மிஷினை வந்து லோட் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கான அதை போட்டிருக்காங்க. அந்த டைமர் இருக்குது பாருங்கள், நான் இப்போ சொன்னேன்ல 5, 10 அந்த டைமருக்கு வந்து கேரண்டி கிடையாது. ஸோ அதனால் அதை ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைமர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரைட் சைடு ரொட்டேட் ஆகிறப்ப தான் கொடுத்துருக்கு. நீங்கள் அது எந்த காரணத்துக்கு கொண்டு லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணுறப்பல கொடுக்கக்கூடாது. தென் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ஷீட் அந்த மாதிரியான துணிகளை போடும்போது ஒரே ஒரு பெட்ஷீட் மட்டும் அட் அ டயத்தில் போடுங்கன்றாங்க. அதாவது ஒரு டைட் யூஸ் பண்ணும்போது ஒரு பெட்ஷீட் போடுங்க, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் மூவ் பண்ணும்போது இன்னொரு பெட்ஷீட் போடுங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட் அ டயத்தில் நிறையா துணிகளை வந்து போடாதீங்க. இது வந்து 6 kgனா 6 துணி தான் தாங்கும். அந்த ஒரு இதுக்காண்டி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வாஷிங் மிஷினில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். யூசர் ஃப்ரெண்ட்லி மீன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் புறங்களில் இருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வாஷிங் மிஷினை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு அதில் வந்து ஸ்மார்ட் மோடு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பயப்படாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆப்ஷன் கிடையாது. ட்ரை ஆப்ஷன் மீன் என்னென்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து உங்கள் துணிகளை துவைக்கும், பட் வந்து ட்ரை பண்ணாது. நீங்கள் தான் மேனுவலாக எடுத்து காய வைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த வாஷிங் மிஷினில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ இதோட ஆஃபர் ப்ரைஸ்க்கு வரும். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6,000 to 7,000 அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம வேல்ஸ் டிவியில் இது கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3,500, அதாவது 3,500 ஆகி இந்த 6 kg வாஷிங் மிஷின் வந்து நம்ம தரலாம்னு இருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 8 kg வாஷிங் மிஷின் அவைலபிள் இருக்குது. அதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4,000. அதுவும் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா இதே தான். கொஞ்சம் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து பிக்காக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா சேம் கான்ஃபிகரேஷன் சேம் இதாக இருக்கும். அந்த 8 kg வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 4,000 rupees அவைலபிளாக இருக்கும். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்க வேல்ஸ் டிவிலையும் கிடைக்குது, ப்ளஸ் திண்டுக்கல்லில் இருக்க எம்எஸ்ஏ கார்பரேஷன் அங்கேயும் கிடைக்குது. இந்த 2 லொக்கேஷனில் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு வேணும் கொரியர் ஆப்ஷன்ஸும் அவைலபிள் பண்ணி தரோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் புக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொரியர் மூலமாகவும் இதை புக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எங்களுடைய நம்பர் வந்து டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் 2 இடத்துலையுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் எங்களுக்கு வந்து கால் பண்ணுற மூலமாகவும் இந்த ப்ராடக்ட் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த வாஷிங் மிஷின்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ நீங்கள் இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.